இனிமே வெள்ளை துணியிலோ அல்லது சீருடையிலோ அழுக்குப்பட்டால் கவலையே வேண்டாம். இது லைட்டா தொட்டு வைத்தால் போதும், கரை மாயமா மறைஞ்சிடும். நாம் எப்போதும் வண்ணமயமான ஆடைகள், ட்ரெண்டிங் கலர்கள் என விதவிதமான துணிகளை வாங்கிக் கொள்வது ஒரு வழக்கம். ஆனால் வெள்ளை நிற ஆடைகளை பார்க்கும் போது ஒரு விதமான ஈர்ப்பு இருந்தாலும் வாங்க தயங்குவோம். காரணம், வெள்ளை நிறத்தில் சிறிய சாயம் கூட மிக தெளிவாக தெரிந்துவிடும் என்பதாலும் அதன் பராமரிப்பு சற்று சிரமமாக இருப்பதாலும் தான். அதுபோல் பள்ளி கல்லூரி மாணவர்களின் சீருடைகள், பெரியவர்கள் வேலைக்கு அணியும் வெள்ளை வேஷ்டி சட்டை போன்றவை முதல் சில நாட்கள் பளிச்சென்று வெள்ளை வெளியர் என இருக்கின்றன. ஆனால் தொடர்ந்து துவைத்த பிறகு அது மங்கலாகி பழுப்பு அல்லது மஞ்சள் நிறம் ஏற தொடங்கும். இதனால் அழுக்கு தெரிந்துவிடும் என்பதாலும் முந்தைய பளிச் தன்மை குறையும் என்பதாலும் வெள்ளை துணிகளை மீண்டும் மீண்டும் அணிய தயங்குவோம். அப்படி ஒரு நிலைமையில் அழுக்காகி விட்டது, இது வேறு பளிச்சிடாது என்று நினைத்த அந்த துணிகளை அலமாரியில் தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிலேயே உள்ள எளிய பொருட்களை வைத்து புதிது போல் பளிச்சிட வைக்கும் சில எளிமையான வழிகள் உள்ளன. அவற்றை பார்ப்போம். முதலில் ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீர் எடுத்து அதில் சோப்புத்தூள் மற்றும் வாஷிங் சோடா சிறிதளவு சேர்க்கவும். அதில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு மற்றும் அரை எலுமிச்சம் பழசாறு சேர்க்கவும். இதில் வெள்ளை துணிகளை, சட்டை, வேஷ்டி, பள்ளி யூனிஃபார்ம் போன்றவை அரை மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு ஒவ்வொன்றாக எடுத்து பிரஷ் கொண்டு மெதுவாக தேய்த்து சுத்தமான தண்ணீரில் 2 முறை அலசவும். வெயிலில் உலர்த்தினால் அழுக்கு மற்றும் கரைகள் நீங்கி பளிச்சென்று தெரிய வரும். இந்த முறையை வெள்ளை துணிகளுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். வண்ண துணிகளுக்கு பயன்படுத்தினால் அதன் வண்ணம் போய்விடும். வெள்ளை வினிகர் வியர்வை மற்றும் பச்சை மஞ்சள் நிற கரைகளை அகற்றுவதில் சிறந்தது. சம அளவு வினிகர் மற்றும் தண்ணீரை கலந்து அந்த கலவையில் துணிகளை 10 முதல் 15 நிமிடங்கள் ஊற வைக்கவும். பிறகு வழக்கம் போல துவைத்து சுத்தமாக அலசவும். இதில் காஃபி, தேநீர் போன்ற கரைகளும் நீங்கி பளிச் கிடைக்கும். வெள்ளை துணிகளில் பூஞ்சை, துரு போன்ற கரைகள் ஏற்பட்டிருந்தால் எலுமிச்சை சாறு சிறந்த தீர்வாக அமையும். சம அளவு எலுமிச்சை சாறு மற்றும் தண்ணீரை கலந்து பஞ்சை கொண்டு கரை பகுதிகளில் தடவுவோம். சிறிது நேரம் விட்ட பின் பிரஷ் கொண்டு தேய்த்து துவைத்து அலசி உலர்த்தவும். எலுமிச்சை சாற்றில் உள்ள அமிலம் கரைகளை எளிதில் அகற்றும். எண்ணெய் கரை படிந்தவுடன் உடனடியாக சிறிதளவு சுண்ணாம்பை எடுத்துக்கொண்டு கரை பகுதியில் தடவி நன்கு தேய்க்கவும். பிறகு சோப்புத்தூள் சேர்த்து குளிர்ந்த நீரில் துவைத்து எடுக்க எண்ணெய் கரை இல்லாமல் அழகு பெறும். பேக்கிங் சோடாவை சிறிதளவு தண்ணீருடன் கலந்து பேஸ்ட் போல தயாரிக்கவும். இந்த பேஸ்டை கரை படிந்த இடங்களில் தடவி சிறிது நேரம் வைக்கவும். பிறகு பிரஷ் கொண்டு தேய்த்து துவைத்தால் கரைகள் முழுமையாக நீங்கிவிடும். மிக நாள்பட்ட கரைகளை நீக்க காஸ்டிக் சோடா மிகவும் பயனளிக்கிறது. வாஷிங் மெஷினில் வெள்ளை துணிகளை தனியாக போட்டு 2 ஸ்பூன் காஸ்டிக் சோடா மற்றும் டிடர்ஜென்ட் சேர்த்து வழக்கம் போல துவைக்கவும். காஸ்டிக் சோடா காரமானது என்பதால் கைகளை பாதுகாக்கவும் மர ஸ்பூன் அல்லது கரண்டி கொண்டு மட்டும் கையாளவும். வெள்ளை துணிகளை பெரிதாக எடுத்துக்கொண்டு தண்ணீரில் சோப்புத்தூள், சிறிது வாஷிங் சோடா, ஒரு கைப்பிடி கல்லுப்பு மற்றும் அரை எலுமிச்சை சாறு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு கசக்கி பிரஷ் கொண்டு தேய்த்து சுத்தமான தண்ணீரில் அலசி உலர்த்தினால் பழைய பளிச் மீண்டும் கிடைக்கும். வெள்ளை வினிகர் மற்றும் தண்ணீரை சம அளவு கலந்து வியர்வை மற்றும் மஞ்சள் கரை படிந்த துணிகளை அந்த கலவையில் ஊற வைக்கவும். சிறிது நேரம் ஊறிய பிறகு வழக்கமாக துவைத்தால் அந்த கரைகள் எளிதாக நீங்கி துணி பளிச்சிடும். எண்ணெய், பூஞ்சை, துரு போன்ற கடினமான கரைகள் பட்ட இடத்தில் எலுமிச்சை சாறு தடவி தேய்த்து அல்லது சுண்ணாம்பு தட்டி சிறிது நேரம் விட்ட பின் துவைத்தால் அந்த கரைகள் முழுமையாக அகன்று துணி புதிது போல் மின்னும். வெள்ளை துணிகள் அழுக்காகி விட்டதோ, கரை படிந்ததோ என்று நினைத்து அதை தவிர்க்க வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலேயே உள்ள எளிய பொருட்கள் மூலம் பளிச்சென்று புது தோற்றம் தர முடியும். இந்த எளிமையான முறைகளை பயன்படுத்தி உங்கள் வெள்ளை துணிகளை மீண்டும் நம்பிக்கையுடன் அணிய தொடங்குங்கள். இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் பாரத் மெயில் 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.